Hi friends, welcome to the channel. நம்மளோட 2 days bike ride ஓட part 2 வீடியோ தான் அது. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக ரூமில் என்ஜாய் பண்ணிவிட்டு புது வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். போகிற வழி எல்லாம் பச்சை பசேன்னு ஒரே வயல்வெளி, தென்னந்தோப்பு, நீர்த்தேக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம நண்பரோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நண்பர் அவரோட வீட்டை ரசித்து கட்டியிருக்கிறாரு. சுற்றியும் தென்னந்தோப்பு, கொஞ்சம் தூரத்தில் கடல், ஒரு 500 மீட்டர் 2 கிலோமீட்டரில் கடல், நடுவில் தென்னந்தோப்புக்கு நடுவில் ஒரு செம்ம லொக்கேஷன், அருமையான ஒரு வீடு. சிறுசோ பெருசோ எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டி இருக்கணும்னு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்தை நம்ம நண்பர் இன்னைக்கு செஞ்சு முடிச்சிட்டாரு. இதுதான் அவரோட வீடு. வாங்க பார்க்கலாம். நான் வீடியோ எடுக்க போயிட்டுருக்கேல நம்ம நண்பர் பாப்பா சாப்பிட்லாம் அப்படின்னாரு. இருப்பா வீடியோ போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போனோம். ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்லிங்க வீடு ஜம்முன்னு கட்டியிருக்கிறாரு. 3 BHK, ப்ராப்பர் 3 BHK வீடு. ஸோ இது ஹோம் டூர் இல்லை, அதனால் நான் வீட்டை பற்றி பெருசாக எடுக்கல. இதுதான் வீடு. வீடு பொங்கஜனைக்கெலாம் பூஜைக்கெலாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ இது ஃபஸ்ட் ஃப்ளோர். எலிவேஷனில் பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. கீழே 2 பெட்ரூம், ஹால், டைனிங், கிச்சன். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், பால்கனி ப்ளஸ் ஒரு ப்ளே ஏரியா, அதுக்கு மேலே டெரஸ். வீட்டெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கீழே பார்த்தீங்களா பந்தி பரிமாறிட்டு இருந்தாங்க. சாப்பாடு முடிஞ்சிட போகுது அப்படின்ட்டு டக்குன்னு போய் பந்தியில் உட்காந்து ஒரு கட்டு செம்மையாக கட்டியாச்சுங்க. ஓகே, வந்த விசேஷம் முடிஞ்சுது அப்படின்ட்டு நண்பர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு டாட்டா பை சொல்லிட்டு அப்படியே கிளம்பலாம். முடிஞ்சுது வேலை. எல்லாத்துக்கும் பாய் சொல்லிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். பட் வீட்டுக்கு இல்லை, டுவர்ட்ஸ் தனுஷ்கோடி கிளம்பி அவர் வீட்டிலேருந்து ஈஸியாக ரோட்டை பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் போனோம். கொஞ்சம் வெயிலாக இருந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போகிற வழியில் டக்குன்னு நம்ம கண்ணில் மாட்டினது தான் இந்த இளநீ கடை. அப்படியே வண்டி அங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட்டு, 2 இளநீ சாப்பிட்டு நம்மளோட ஜெர்னி கண்டினியூ பண்ணும்போது நம்ம கண்ணில் மாட்டினது தான் இந்த ஒப்பந்தம். நானும் ரொம்ப நாளாக இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நேரில் பார்க்கணுன்னு இருந்தேன். அதுக்கு ஒரு சான்ஸ். ஓகே, பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ். இந்த ஃபஸ்ட் ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்கன்னா, கடலுக்கு பக்கத்துலேயே போர் போட்டுடுறாங்க. போர் போட்டு அங்கேருந்து தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு இதில் ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸோ எப்படி ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த தண்ணி 18 டிகிரி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சால்ட் இருக்கும். இந்த டிகிரி அப்படிங்கிறது பிரிக்ஸ் வேல்யூ. 18 டிகிரி பிரிக்ஸ் வேல்யூ ஆஃப் சால்ட் கான்சன்ட்ரேஷன் இந்த தண்ணியில் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ். இங்கே இருந்து இந்த தண்ணி அப்படியே ட்ராவல் ஆகும் இந்த பாத்தியில். ஸோ இந்த மாதிரி செப்பரேட்டாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பாத்தில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து நின்று அது போகும். ஸோ ஃபஸ்ட் இந்த சைடு பார்க்குறீங்களா, ப்ரௌன் கலர் இருக்கா, இதுதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ். அப்படியே ட்ராவல் ஆகி அதே மாதிரி அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அது ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு அப்படியே ரிவர்ஸில் வரும். ஸோ இந்த 18 டிகிரி இருக்கிறது இந்த ப்ராசஸ் முடிஞ்சு வரும்போது 24 டிகிரி ஆயிரும். 24 டிகிரி வரும்போது அது கீழே பார்த்தீங்கன்னா சால்ட் கான்சன்ட்ரேஷன் செடிமெண்ட்டாக ஆகி அப்படியே உப்பு மாதிரி நின்றும். உப்பு மாதிரி இல்லை, கல் உப்பு அப்படியே கட்டிக்கட்டியாக நின்றும். அதை தான் அவங்க அப்படியே க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. நமக்கு சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாத்தியில் உப்பு வந்து ஆல்மோஸ்ட் 24 டிகிரி வந்து ரீச் ஆகி கீழே வந்து அப்படியே செடிமெண்ட்டாக நிற்கிது. ஸோ அதை இன்றைக்கி அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏன் ஹார்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுதுன்னா என்ன ஆகுன்னா, நல்ல தண்ணியை வந்து இந்த பாத்தியில் கலந்துரும். இந்த பாத்தியில் கலந்துருச்சுன்னா உப்பு எடுக்க முடியாது, அது டிசால்வ் ஆக ஆரம்பிச்சிடும், அந்த கான்சன்ட்ரேஷன் மாறிடும். ஸோ அகெயின் ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் வரும். ஸோ இப்போ பாருங்கள், உப்பு எப்படி அப்படியே கட்டியாக படிமனாக கீழே நிற்கிதுங்க. அப்படி தண்ணியில் உப்பு கரையாமல் நிற்கிது. நம்ம வீட்லலாம் கல்லுப்பை வந்து
தண்ணிக்குள்ளே போட்டோம்னா கரைஞ்சி போயிடும். ஆனால் இங்கே கல் உப்பு தண்ணியில் கரையாமல் நிற்கிது. போர்லேருந்து எடுக்கிற தண்ணி நமக்கு ராக் சால்ட்டாக எவ்வளோ நாளில் மாறும் பார்த்தீங்கன்னா 3 to 4 டேஸ்க்குள்ளே ராக் சால்ட்டாக மாறிடும். அடிக்கிற வெயிலும் மழை இல்லாமல் இருந்ததுன்னா அவ்வளோதான். ஸோ இந்த ராக் சால்ட் டைரெக்டாக நமக்கு குக்கிங்க்கே வந்துடும். ஆனால் இதே ராக் சால்ட்டை எடுத்துகிட்டு போய் ப்யூரிஃபை பண்ணி அயோடின் கலந்து ஃப்ரீ ஃப்ளோவாக நமக்கு ப்ராசஸ் பண்ணி டேபிள் சால்ட்டாக கிடைக்கும். ஸோ உப்பளத்தை பார்த்து முடிச்சுட்டு நம்ம டுவர்ட்ஸ் தனுஷ்கோடி கிளம்பியாச்சு. அகெயின் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.